Hello guys, welcome back to our channel. Rosa Tips-க்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். ஸோ இன்னைக்கு ஒரு குவிக்கான வீடியோ. நீங்கள் வந்து சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா என் பேர் சுரேந்தர். நான் வந்து ஒரு ஆட்டோமொபைல் ஜேர்னலிஸ்ட். ஸோ தமிழ்லே ஒன்லி கார் பைக் ரிவ்யூ சேனல் ஃப்ரம் ஆட்டோமொபைல் ஜேர்னலிஸ்ட் வந்து நம்ம சேனல் தான். ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி நான் வந்து பஜாஜ் பல்சர் NS250 அண்ட் RS250 பற்றி ட்ரூத் அபவுட் சீரிஸில் போட்டிருந்தேன். ஸோ நிறைய நல்ல ரிசப்ஷன் இருந்துச்சு, நிறைய பேர் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க. அதை நான் போட்டதுக்கு மெயின் காரணம் வந்து கொஞ்சம் ரிலேபிளான சோர்சஸ் வந்து அதை பற்றி ரிப்போர்ட் பண்ணதுனால. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிளாட்லி முதல் ஸ்பை ஷாட்ஸ் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால் இப்போ தான் வந்து காடி வழியில் ஆர்டிக்கல் போட்டேன். ஸோ போட்டு முடிச்ச உடனே வந்து சரி நம்ம வியூவர்ஸ்க்கு வந்து ஒரு சின்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஸோ அதனால தான். ஸோ இப்போ வந்து ஸ்பை பண்ணப்பட்டிருக்க வண்டி எதுன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷன் பல்சர் சீரிஸ் பேஸ் பண்ண உங்களுக்கு பல்சர் NS250. ஸோ NS250 உங்களுக்கே தெரியும், ஒரு நேக்கட் ஸ்ட்ரீட் ஃபைட்டர். இப்போதைக்கு உங்களுக்கு வந்து 160 இருக்குது, NS200 இருக்குது. ஸோ பல்சர் NS250 வந்து உங்களுக்கு NS200க்கு மேலே பொசிஷன் பண்ணுவாங்க. எப்படி அதை பொசிஷன் பண்ணுவாங்க அப்படின்றது வந்து ஒரு பெரிய மிஸ்ட்ரியாக இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த ஸ்பை ஷாட்ஸ் படி பார்க்கும்போது சில விஷயம் வந்து நமக்கு தெரிய வருது. ஸ்பை ஷாட்ஸ் படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி கேமஃப்ளேஜ். ஸோ டெஸ்ட் ப்ரோட்டோடைப் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபுல்லாக வந்து ப்ரொடக்ஷன் ரெடி ஸ்டேட்டில் இல்லை. ஒரு 80-90% ப்ரொடக்ஷன் ரெடி ஸ்டேட் நான் சொல்லுவேன். பட் ஃபுல்லி இன்னும் ஆன மாதிரி இல்லை. பட் நமக்கு அந்த ரெண்டு இமேஜ் வச்சு பைக் வாலில் ரிலீஸ் அந்த வந்த 2 இமேஜ் வச்சு நம்ம என்னென்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட்லேருந்து பார்க்கும்போது என்னென்ன விஷயம் தெரிஞ்சுங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். ஹெட்லாம்ப் வந்து பிராண்ட் நியூ. இப்போ இருக்கிற பல்சர் சீரிஸில் விட உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக ரீடிசைன் பண்ணியிருக்காங்க. அது ஃபேஸஸ் நியூ. அப்புறம் வந்து ஒரு ஸ்லைட்லி ஒரு சின்ன ஒரு ஸ்மால் விண்ட்ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபேரிங் புதுசு. ஃபியூல் டேங்க் டிசைன் வந்து கைண்ட் ஆஃப் டாமினர் கிட்ட இருந்து வந்து டாமினர் 250 கிட்ட இருந்து வந்து டிரைவ் பண்ண மாதிரி இருக்குது. ஸோ ஒரு 13 லிட்டர் ஃபியூல் டேங்க் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஃபியூல் டேங்க் எக்ஸ்டென்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவும் புதுசு மாதிரி இருக்குது. ஸோ அது கொஞ்சம் ப்ராமினென்ட்டான டிசைன் இருக்குது. ஆல்சோ இந்த வண்டியை ஓட்டின ரைடர் பார்த்தீங்கன்னா எப்படி உட்காந்துருந்தார் அப்படின்னா ஒரு ஸ்லைட்லி ஃபார்வர்ட் லீனிங் ஸ்டான்ஸ், ரொம்ப ஃபார்வர்ட் லீனிங் ஸ்டான்ஸ் இல்லை. ஆல்சோ வந்து அவர் கொஞ்சம் டீப்பாக வந்து உட்காந்துருந்தார் சீட்டில், ரைடர் சீட்டில். ஸோ இந்த வண்டி எப்படி ஸோ ஃப்ரம் த லுக்ஸ் ஆஃப் திங்ஸ் எப்படி இருக்குன்னா NS200 விட NS250 ஒரு நல்ல லாங் டூரிங் பேஸ் பண்ண ஒரு மோட்டர் சைக்கிளாக வந்து பஜாஜ் வந்து கொண்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு அவர் உட்காந்த பொசிஷனே பார்க்கும்போது ஒரு நீ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக வந்து டேங்க்கில் வந்து ரிசர்ச் பண்ணியிருந்தாரு, விச் இஸ் நைஸ். ஸோ இட் வில் கிவ் யூ லாட் ஆஃப் கான்ஃபிடன்ஸ். நீங்கள் வந்து மெயினாக வந்து கார்னரிங் பண்ணும்போது நீஸை வந்து நீங்கள் ஈஸியாக க்ரிப் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால். ஆல்சோ உங்களுக்கு ஃபுட் பேக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்ரெசிவான ரேசட் ஃபுட் பேக்ஸ் இல்லை, கீ டீம்ஸில் இருக்கிற மாதிரி. பட் ஸ்டில் ரேஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஆல்சோ உங்களுக்கு வந்து எக்ஸாஸ்ட் சிஸ்டம் தெரியுது. அதுக்கப்புறம் உங்களுக்கு சீட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ப்ளிட் சீட்ஸ் செட்டப் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் உங்களுக்கு பில்லியன் கிராப் ரயில் பார்த்தீங்கன்னா புதுசு. அப்புறம் டெயில் லேம்ப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெயில் லேம்ப் புதுசு ரீடிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இருக்கிற உங்களுக்கு அந்த வெர்டிக்கல் எல்இடி டோல் ஸ்ட்ரிப் இருக்கு இல்லையா, எல்லா பல்சர்லையும் பார்க்கலாம். எக்ஸப்ட் RS200 அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ அந்த இது வந்து அதையும் வந்து உங்களுக்கு ஒரு ரீசேல் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு அண்டர் சீட்க்கு அடியில் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஆங்குலர் ஷேப்பில் வந்து கொடுத்துருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு எல்இடி ஹெட்லாம்ப் கொடுப்பாங்க. டிஆர்எல் இருக்குன்னு நான் கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன். பிகாஸ் உங்களுக்கு சரியாக தெளிவாக தெரியல டெஸ்ட் மியூவில். பட் ஐ டூ எக்ஸ்பெக்ட் டிஆர்எல். பிகாஸ் ஒரு நல்ல ஒரு 250cc மோட்டர் சைக்கிள்னால் டிஆர்எல் கைண்ட் ஆஃப் மஸ்ட் திங் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் உங்களுக்கு ரியர் டயர் ஹக்கர் பார்க்கலாம். அப்புறம் ஷார்ட்டான ரியர் ஃபெண்டர் பார்க்கலாம். அப்புறம் ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெண்டர்ஸ் ஜஸ்ட் நார்மல் ஃபெண்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பிளாக் அலாய் வீல்ஸ் பார்க்க முடியுது, டிஃப்ரெண்ட்டான டிசைனில் இருக்குது. அப்புறம் வந்து உங்களுக்கு டிஸ்க் பிரேக்ஸ் பார்க்க முடியும். கண்டிப்பாக இந்த வண்டியில் டோல் சேனல் ஏபிஎஸ் சிஸ்டம் வந்து கொடுப்பாங்க, அதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலிஸ்கோபிக் ஃப்ரண்ட் ஃபோக்ஸ் இருக்குது. ரியரில் பார்த்தீங்கன்னா மோனோஷாக். கண்டிப்பாக அது ப்ரீலோட் அட்ஜஸ்டபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க. கண்டிப்பாக மேபி 5 ஸ்டெப் அந்த மாதிரி கொடுக்குறக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் இந்த வண்டியில் பாடி பேனல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ப்ரொடக்ஷன் ரெடி ஸ்டேட்டில் வந்த மாதிரி இல்லை. மெயினாக வந்து சைட் பேனல்ஸ் எல்லாம். ஸோ அது இன்னும் கொஞ்ச நாள் போக போக உங்களுக்கு வந்து டெஸ்ட் மியூல் எவால்வ் ஆக நம்ம வந்து இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். அப்போ வந்து தனியாக வீடியோ போடுறேன். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக என்ன பொறுத்தளவுக்கு இதில் ஒரு செமி டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் தான் கொடுப்பாங்க. பட் மேபி ஒரு புதுசாக இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மிரர்ஸ் பார்க்க முடியுது, ப்ரொடக்ஷன் ரெடி மிரர்ஸ் மாதிரி தான் இருக்குது. நல்ல ஷார்ப்பான மிரர் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வண்டியில் ரொம்ப முக்கியமான விஷயம் எதுனா பர்ஃபார்மன்ஸ். ஸோ நான் என்ன நினச்சேன்னா இந்த NS250 வந்து உங்களுக்கு NS200க்கும் டாமினர் 250க்கும் நடுவில் வந்து பொசிஷன் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சேன். ஸோ கைண்ட் ஆஃப் இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஒரு 1.55 lakh, மேபி ஈவன் 1.55 lakh அந்த மாதிரி. அதாவது கொஞ்சம் RS200க்கு மேலே. பிகாஸ் RS200 பேசிக் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா 1.52 lakh அந்த மாதிரி எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் இருக்குது. நான் சொல்கிற ப்ரைஸ் எல்லாமே இப்போ எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸஸ் தான். ஸோ ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப அக்ரெசிவாக இவங்க பண்ணுற மாதிரி இருக்குது. பிகாஸ் நிறைய வால்யூம்ஸ் எதிர்பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். பிகாஸ்
பைக்வாலியோட ரிப்போர்ட்டில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா உங்களுக்கு இந்த என்ஜின் பார்த்தீங்கன்னா லிக்விட் கூல் கிடையாது, உங்களுக்கு வந்து ஆயில் கூல்டாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் டாமினர் 250 எதிர்பார்க்குற அளவுக்கு வாட் ரியலி மீன்ஸ் இஸ் அந்த அளவுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் நம்பர்ஸ் வந்து அதிகமாக இருக்காது. அதாவது டாமினர் அளவுக்கு க்ளோஸ் டு 30 PS, பிகாஸ் டாமினர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 248cc லிக்விட் கூல் இன்ஜின். ஸோ அந்த ஃபியூல் இன்ஜெக்டட் மோட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரௌண்ட் 30 PSம் 24 Nm ஆஃப் பீக் டார்க் கொடுக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு NS200 அளவுக்கு தான் வந்து உங்களுக்கு பார் கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பைக்வாலி ரிப்போர்ட் சொல்லுது. அது கன்ஃபர்மேஷன் கிடையாது, ரிப்போர்ட் தான். ஸோ லெட்ஸ் வெயிட் அண்ட் see அது எப்படி இருக்க போகுதுன்னு. பிகாஸ் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு 24 bhp பார் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. டார்க் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற NS விட கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணும். பிகாஸ் அண்டர்ஸ்டாண்டபிள், பிகாஸ் லாங் டூரிங்க்கு வந்து டாப் கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து நல்லா இருக்கணும். ஆல்சோ கண்டிப்பாக ஃப்ரம் பஜாஜ் ஸ்டாண்டர்ட்ஸ் உங்களுக்கு வந்து நல்லா ஹை ரிவிங் இன்ஜினாக தான் இருக்கும். கண்டிப்பாக NS200 பேர் டாப் ஸ்பீட்ஸ் வந்து அதிகமாக தான் வந்து கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். அதுக்கப்புறம் ஒரு பிராண்ட் நியூ 6-speed டிரான்ஸ்மிஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கொஞ்சம் இன்னும் நல்ல ஆல்ரெடி வந்து NS200 டிரான்ஸ்மிஷன் நல்லாயிருக்கும், நல்ல ஸ்லிக்கரான டிரான்ஸ்மிஷன். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்ல இம்ப்ரூவ், இன்னும் நல்ல ரெஸ்பான்சிவான நல்ல இமீடியட்டான டிரான்ஸ்மிஷன் இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். ஆஸ் ஃபார் அஸ் சாசிஸ் கன்சர்ன் உங்களுக்கு சேம் பெரிமீட்டர் ஃப்ரேம் இருக்கு இல்லையா, அதை வந்து அப்டேட் பண்ண மாதிரி தெரியுது. பிகாஸ் உங்களுக்கு ஓவரால் டைமென்ஷன்ஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொபோர்ஷன்ஸே வந்து பெருசாக இருக்குது. ஸோ வீல் பேஸ் கொஞ்சம் இப்போ இருக்கிற NS200 விட வீல் பேஸ் வந்து அதிகமாக இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு டோரிங்க்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹேண்ட்லிங் கேரக்டரிஸ்டிக்ஸ் இம்ப்ரூவ் பண்ண, கார்னரிங் எபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ண, ஸோ கர்வ் வெயிட் எப்படி கொடுக்குறாங்க, ஸோ இதை வந்து எவ்வளோ அக்ரெசிவாக பொசிஷன் பண்ணுறாங்க, ப்ரைஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.35 lakh அரௌண்ட் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு NS200 ஷோரூம் ப்ரைஸ். ஸோ RS200 1.52 அந்த மாதிரி. ஸோ மேபி ஒரு 1.45 lakh அந்த மாதிரி வந்து உங்களுக்கு NS250 வரலாம். ஸோ RS250 ஒர்க்ஸில் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 1.6 lakh அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பிகாஸ் உங்களுக்கே தெரியும் பல்சர் சீரிஸ் வந்து ரொம்ப அக்ரெசிவாக தான் பஜாஜ் பொசிஷன் பண்ணுவாங்க. பிகாஸ் உங்களுக்கு 250cc மோட்டர் சைக்கிள்ஸ், அதாவது ஜிக்ஸர் 250 ஆகட்டும், உங்களுக்கு வந்து FZ225 ஆகட்டும், ஸோ அதுக்கு ரெண்டுக்கும் ரொம்ப அண்டர்கட் பண்ணி கொடுத்தா தான் வந்து இந்த வண்டி சக்ஸஸ் ஆகும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதெல்லாம் இவங்க வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ ஆயில் கூல் மோட்டர் நீங்கள் வெல்கம் பண்ணுறீங்களா ஸோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ எப்படி, பிகாஸ் பஜாஜ் ஆல்ரெடி வந்து டாமினர் 250 அது ஒரு நல்ல மோட்டர் சைக்கிள், ரொம்ப நல்ல மோட்டர் சைக்கிள், நிறைய பேருக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுற ஒரு 250cc மோட்டர் சைக்கிள். ஸோ இது வந்து எப்படி இருக்க போகுது, நீங்கள் இதோட இனிஷியல் இம்ப்ரெஷன்ஸ் வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சரியா, இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய், டேக் கேர்.